Jesus is the way, the truth, and the life. Let not your heart be troubled. I like to caption to this word of God as the love of God. இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தைக்கு கொடுக்க விரும்புகிற தலைப்பு தேவனுடைய அன்பு. John 3:16 says. யோவான் 3:16 சொல்கிறது. God so loved the world that he gave his only begotten son. தேவன் இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்து தம்முடைய குமாரனை ஒப்புக்கொடுத்தார். For God so loved the world. தேவன் இவ்வளவாய் உலகத்தை நேசித்தார். He loved us so much towards the world. உலகத்தின் மீது இவ்வளவு அன்பு இருந்தபடியாலே that he gave his only begotten son. தன் குமாரனை கொடுத்து விட்டார். Who was his begotten son? யார் அந்த ஒரே பேரான He came from God. அவர் தேவனிடத்திலிருந்து வந்தவர். And he is God. அவர் தேவனாக இருந்தார். And he came into the world. உலகத்துக்கு அவர் வந்தார். And came in the form of a human form. மனித வடிவிலே வந்தார். And delivered and gave himself for the people. மக்களுக்காக தன்னை தானே ஒப்புக்கொடுத்தார். He sacrificed himself for the people. மக்களுக்காக தன்னை தியாகம் பண்ணினார். So God's love is amazing. ஆகவே தேவனுடைய அன்பு ஆச்சரியமானது. God so loved us. தேவன் இவ்வளவாய் நம்மை அன்பு வைத்தார். The greatest love is a love which a friend sacrifices himself for his neighbor. ஒருவேளை ஒரு சிநேகிதன் தன் சிநேகிதுக்கு உயிரை கொடுப்பது பெரிய அன்பாக இருக்கலாம். But now God himself gave his life. ஆனால் இப்பொழுது தேவனே தன்னுடைய உயிரை ஜீவனை நமக்காக கொடுத்து விட்டார். He gave his life that you and I should have eternal life. நீங்களும் நானும் நித்திய ஜீவனை பெறும்படியாக ஜீவனை கொடுத்தார். Why eternal life? ஏன் நித்திய ஜீவன்? We came from God. நாம் தேவனிடத்திலிருந்து வந்தோம். We belong to God. நாம் தேவனுக்கு சொந்தம். But in between இடையிலே Satan is trying to rule our lives. சாத்தானுடைய வாழ்க்கை ஆள பார்க்கிறான். He began to rule our life and brings unwanted things in our life. நம்முடைய வாழ்க்கை ஆள பார்க்கிறான், தேவையில்லாத காரியங்களை உள்ளே கொண்டு வருகிறான். But God's plan is that you and I should come to the Lord. ஆனா தேவனுடைய திட்டம் என்ன? நீங்களும் நானும் தேவனடியிலே வர வேண்டும். So when we look unto the Lord, கர்த்தரை நோக்கி பார்க்கும்போது, He forgives us. அவர் நம்மை மன்னிக்கிறார். Today you should receive the forgiveness of God. இதுக்கு தேவனுடைய மன்னிப்பை பெற்றுக் கொள்ளுங்கள். You should receive the deliverance of God. தேவனுடைய விடுதலை பெறுங்கள். You should receive the blessings of God. தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெறுங்கள். The life on this earth, the Bible says, only 70 years. இந்த பூமியில் நம்முடைய வாழ்க்கை 70 வருடங்கள் என்று வேதம் சொல்கிறது. And because of strength, some live 80 plus. ஒருவேளை பலத்தின் மிகுதியினாலே 80 வருடமாக இருக்கலாம். Some people live 100 plus. சில பேர் 100க்கு மேல வாழலாம். But there's a life after that. அதன் பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறது. Earthly life passes very quickly. பூமிக்குரிய வாழ்க்கை சீக்கிரமா கடந்து போகும். Be concerned about God's kingdom. தேவனுடைய ராஜ்யத்தை குறித்த கருத்து. Have the mind of Christ. கிறிஸ்துவின் சிந்தை வரட்டும். Throw away all your earthly thinkings. பூமிக்குரிய எண்ணங்களை தூக்கி எறியுங்கள். The coming of the Lord is very soon. கர்த்தரின் வருகை சமீபம். Because God loved you, you have to give your heart to the Lord. கர்த்தரை நேசிக்கிறவராகவே உள்ளத்தை அவருக்கு கொடுங்கள். Don't waste your time. நேரத்தை வீணாக்காதே. Don't waste your time and sitting in front of television. Football match will come and go. Football match varum pogo. Cricket match will come and go. Cricket match varum pogo. All the nadagams will come and go. Nadagam varum pogo. It will never take you to heaven. Paraloga alithu chellade. It will not take you to heaven. Paraloga alithu chellade. The players change. Vilayattu veergal maarugirargal. But the God never changes. Devan maaruvadillai. Your favorite players change. Pidithamana veergal maaralam. But God never changes. Devan maaruvadillai. Oh, you have to worship God. Devanai aaradippo. Don't waste your time. நேரத்தை வீணாக்காதே. Don't look at unwanted things in television. டெலிவிஷன்ல தேவையில்லாத காரியங்கள் வேண்டாம். Don't look at all the unwanted posters. தேவையில்லாத போஸ்டர்ஸ் பார்க்க வேண்டாம். Let your eyes be dedicated for God. கண்களை கர்த்தருக்கு அர்ப்பணம் செய்வோம். Ears be dedicated for God. காதுகளை கர்த்தருக்கு அர்ப்பணம் செய்வோம். Don't quarrel in your home. வீட்ல சண்டை வச்சுக்காதீங்க. Let the love of God be seen in your life. தேவனுடைய அன்பு உங்களை காணப்படட்டும். Husbands love your wife. கணவன்மாரே மனைவியிடத்தில் அன்பாக இருங்கள். Don't be angry with them. கோபப்படாதீங்க. Wives love your husbands. மனைவிமார்களே கோபப்படாதீங்க. Let your families be covered by the blood of Jesus. உங்களுடைய குடும்பங்கள் இயேசுவின் இரத்தத்தால் மூடப்படும். Children obey the parents. பிள்ளைகளே பெற்றோர் கீழ்ப்படியுங்க. Don't argue with them. அவர்களை தண்டப்படாதீங்க. Don't wound their feelings. அவருடைய உணர்ச்சிகளை புண்படுத்தாதீங்க. Always love your parents. பெற்றோரை நேசியுங்கள். Because if you are against your parents, one day you are going to become a parent. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இன்னைக்கு நீங்க அப்பா அம்மாவை எதிர்த்து நின்னா நாளைக்கு ஒரு நாளைக்கு நீங்க அப்பா அம்மாவை மாற போறீங்க. So what you sow you will reap. எதை விதைக்கிறாயோ அதை அறுப்பாய். If you love your parents, your children will love
love you one day. நீங்கள் உங்கள் பெற்றோரை நேசித்தால் உங்கள் பிள்ளைகள் உங்களை நேசிப்பார். Love the Lord with all your heart. உள்ளத்தோடு கர்த்தரை நேசிங்க. Those who do business. வியாபாரம் செய்கிறவர்கள். Focus only on God. கர்த்தர் மீது மட்டும் கவனம். Listen to what God says. தேவன் சொல்லுகிற வார்த்தை கேளுங்கள். Don't take your own decisions. சொந்த தீர்மானங்கள் வேண்டாம். Pray with your wife and then decide what God has kept for you today. மனைவியோடு சேர்ந்து ஜெபியுங்கள். தேவன் என்ன வைத்திருக்கிறாரோ அதை பெற்றுக்கொள்ளுங்கள். Pray with your family. குடும்பத்தோடு ஜெபியுங்கள். Don't give way for the devil. பிசாசு இடங்கூடாதிருங்கள். God loves you so much. தேவன் நம்மை நேசிக்கிறார். He gave his life for you today. நமக்காக ஜீவனை கொடுத்தார். What you are going to do for God? தேவனுக்காக என்ன செய்ய போகிறீர்? Number 1. முதலாவது. You have to give your life totally to God. முழுவதும் என் வாழ்க்கையை தேவனுக்கு ஒப்புக்கொடுக்கிறேன். Number 2. இரண்டாவது. You have to sacrifice the things of this earth for the sake of God. இந்த பூமியின் காரியங்களை தேவனுக்காக நான் தியாகம் பண்ணுகிறேன். The pleasures of this world. உலக சிற்றின்பங்கள். You have to dedicate your life to serve God. தேவனுக்கு நான் ஆராதனை செய்வேன் என்று வாழ்க்கையை ஒப்புக்கொடுங்கள். Number 3. மூன்றாவது. Involve yourself in God's ministry. தேவனுடைய ஊழியத்தில் ஈடுபாடு கொள்ளுங்கள். Involve yourself in good life. நல்ல வாழ்க்கையில் ஈடுபாடு கொள்ளுங்கள். Testimonial life. சாட்சி உள்ள ஒரு வாழ்க்கை. Don't spoil your testimony. சாட்சியை கெடுக்காதீங்க. Don't misuse your tongue. நாவை தவறா பயன்படுத்தாதீங்க. Don't get anger. கோபப்படாதீங்க. Don't get short tempered. முன்கோபம் வேண்டாம். Don't lose your patience. பொறுமை இழக்காதீங்க. Be calm and be quiet. அமைதியா இருங்க. Always keep praising the Lord. கர்த்தரை துதித்துக் கொண்டே இருங்கள். Continue in family fellowships. குடும்ப ஐக்கியத்திலே உறுதியாக இருங்கள். Oh, let open a house for prayer meetings. உங்களுடைய வீட்டை ஜெபத்துக்கு திறந்து கொடுங்க. God will give you own houses. கர்த்தர் சொந்த வீடுகளை தருவார். You have to have own houses. சொந்த வீடுகளை பெற்றுக் கொள்ளுங்க. Pray for own houses. சொந்த வீட்டுக்காக ஜெபிங்க. My God will bless you today. தேவன் கொடுப்பார். Don't borrow money. கடன் வாங்காதீங்க. Don't borrow money. கடன் வாங்காதீங்க. If there's a need, kneel down and pray. God will provide your தேவை needs. தேவை வரும்போது முழங்கால் போட்டு ஜெபிங்க. கர்த்தர் தருவார். God loves you so much. தேவன் அவ்வளவு நம்மை நேசிக்கிறார். He says I love you with an everlasting love. நான் உன்னை சிநேகித்தால் சிநேகிக்கிறேன். You're loved by God today. நீ தேவனால் நேசிக்கப்படுகிறாய். You're precious in the sight of God. தேவனுடைய பார்வையில் நீ விலையேறப்பட்டவர். Yes, since thou was precious in my sight. என் பார்வையில் நீ அருமையானபடியினால். Each and every one of you're precious in the sight of God. ஒவ்வொருவரும் தேவனுடைய பார்வையில் அருமையானவர்கள். God honors you today. நீ கர்த்தரை கனப்படுத்துகிறீர். He says you are honorable in my sight. என் பார்வையிலே நீ கனம் பெற்றாய். Why the Lord loves you today? ஏன் கர்த்தர் என்னை நேசிக்கிறார்? He says I have loved thee, says the Lord. நான் உன்னை சிநேகித்தேன் என்று சொல்கிறார். He never says I am going to love you. இனிமேல் நேசிக்க போகிறேன் என்று இல்ல. I am loving you, he never says like that. நேசிக்க போகிறேன். He has already loved us. ஏற்கனவே நேசித்தார். Hallelujah. He already loved us. ஏற்கனவே நேசித்தார். That's why he sent his only begotten son. ஆகவே தான் தன்னை குமாரனை அனுப்பினார். He loved us already. ஏற்கனவே நம்மை சிநேகித்தார். Before the foundations of the world. உலக தோற்றத்துக்கு முன்னே. He loved us. நம்மை நேசித்தார். Amen. Hallelujah. And he found you precious. விலையேற பெற்றவளாக கண்ட. Honorable in his sight. அவருடைய பார்வையில் கனம் பெற்றவள். So when God has made you honorable vessel. தேவன் உங்களை கனமுள்ள பாத்திரமாக மாற்றி இருக்கும்போது. You cannot become a vessel which is full of filth and unhappiness. அசுத்தம் நிறைந்த ஒரு பாத்திரமாக நான் மாற முடியாது. You are honorable vessel. நாம் கனமுள்ள ஒரு பாத்திரம். God has anointed you today. கர்த்தர் உங்களை அபிஷேகித்திருக்கிறார். How you became an honorable vessel? எப்படி கனமுள்ள பாத்திரமாக மாறினாய்? Through the blood of Jesus Christ. இயேசுவின் இரத்தத்தினாலே. He washed your sin. பாவங்களை கழுவினார். Covered you with his blood. இரத்தத்தால் மூடினார். And God honored you today. கர்த்தர் உங்களை கனப்படுத்தினார். You became an honorable vessel. கனமுள்ள பாத்திரமாக மாறினாய். When God has chosen his honorable vessel. உங்களை கனமுள்ள பாத்திரமாக தேர்ந்து கொண்டிருந்தார். பிசாசுக்கு நம்மை நாம் விட்டு போட வேண்டும். Don't sell your life to devil. வாழ்க்கையை பிசாசுக்கு விட்டு போட வேண்டும். Don't give way for the devil. பிசாசுக்கு இடம் கொடாதீர்கள். Always hold on to the Lord. கர்த்தர் இருக பிடிங்க. Whatever you do. எதை செய்தாலும். Whatever you say. என்ன சொன்னாலும். Bring glory to God. தேவனுக்கு மகிமை செலுத்துங்க. My life should bring glory to God. என் வாழ்க்கை தேவனுக்கு மகிமையாக அமையட்டும். I am honorable vessel. நான் கனம் பெற்றவன். I cannot do things which are not honorable in the sight of God. தேவனுடைய பார்வையிலே கனம் இல்லாத காரியத்தை செய்ய மாட்டேன். Hallelujah. கனிவினமான உலகத்துக்குரிய காரியங்களை நான் செய்வதில்லை. நான் கனமுள்ள பாத்திரமாய் காணப்படுகிறேன். கர்த்தர் என்னை கனமுள்ள பாத்திரமாக அழைத்திருக்கிறார். ஹல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை கனமுள்ள பாத்திரங்களாக அழைத்திருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. சத்தமா சொல்லுங்க. ஹல்லேலூயா. நீ கனவீனமான பாண்டம் அல்ல. கர்த்தருடைய அழைப்பு உங்கள் வாழ்க்கையில நீ கனம் பெற்றிருக்கிறாய். கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து இருக்கிறாய். நீ கனமுள்ள பாத்திரமாய் இருக்கிறாய். உலகத்துக்கு ஒரு காரியங்கள் இல்ல. கர்த்தருக்கு முன்பாக நீ விசேஷத்தவனாய் காணப்படுகிறாய். யுவர் பிரெஷியஸ் இன் தி சைட் ஆஃப் காட். தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்றவர்கள். எஸ் வை யுவர் பிரெஷியஸ். ஏன் விலையேற பெற்றவர்கள்? Because the blood of Jesus has covered you with his blood. இயேசுவின் ரத்தம் உங்களை மூடி இருக்கிறது. சாமுவேல் சுதாகர் was ordinary person. சாமுவேல் சுதாகர் சாதாரண மனுஷன் தான். But now he became precious in the sight
sight of God. தேவனுடைய பார்வையில் வெளியேற பெற்றவர். Why? His precious blood has washed me. அவருடைய வெளியேற பெற்ற இரத்தம் என்னை கழுவி இருக்கிறது. He covered my dirt of this world. உலகத்தின் அசுத்தத்தில் என்னை மீட்டார். And he anointed me. அபிஷேகித்தார். I became precious in his sight. அவருடைய பார்வையில் வெளியேற பெற்றவனாக மாறினேன். Once you were in the world. ஒரு காலத்தில் உலகத்தில் வாழ்ந்தேன். But God saved you. கர்த்தர் நம்மை ரட்சித்தார். He called you by his name. பெயர் சொல்லி அழைத்தார். He washed you with his blood. இரத்தத்தாலே கழுவினார். And you became precious. வெளியேற பெற்றவளாக மாறினேன். So you're honorable and precious. நாம் கணம் பெற்றவர்கள் வெளியேற பெற்றவர்கள். And the Lord loved thee. தேவன் நம்மை நேசிக்கிறார். And because God loved you so much. தேவன் நம்மை நேசித்தபடியினால். He says I give men for thee and people for their life. உனக்கு பதிலாக மனுஷர்களையும் உன் ஜீவனுக்கேடாக ஜனங்களையும் கொடுப்பேன். I am so zealous for you my children. என் பிள்ளைகளே உங்களுக்கு குறித்து ஒரு வைராக்கியம். You are belong to my kingdom. நீங்கள் என்னுடைய ராஜ்யத்துக்கு சொந்தம். So therefore I'll give men for you says the Lord. கர்த்தர் சொல்றார் உனக்கு ஈடாக மனுஷர்களை தருவேன். Yes I'll give men for you says the Lord. மனுஷர்களை தருவேன். And people for your life. ஜீவனுக்கீடாக ஜனங்களை கொடுப்பேன். See, God is so much concerned about you today. ஆண்டவர் நமக்கு அவ்வளவு அக்கறை. So what is it you want to do for the Lord? நான் கர்த்தருக்கு என்ன செய்வே? What is your response? நம்முடைய பொறுப்பு என்ன? I say Lord I give up everything. You are important to me Lord. ஆண்டவரே என் வாழ்க்கை எல்லாவற்றையும் விட்டு கொடுக்கிற நீர்தான் எனக்கு முக்கியம். What is so important to me I give it off Lord. எனக்கு முக்கியமாக தென்படுகிறது நான் கர்த்தருக்கு என்று கொடுத்து விடுகிறேன். All my habits which are not pleasing in the sight of God I'll give it off Lord. தேவனுடைய பார்வையில் பிரியமில்லாத எந்த பழக்க வழக்கமானாலும் கொடுத்து விடுகிறேன். Because you are giving men for my life. ஏன் மனிதர்களை என் ஜீவனுக்கீடாக கொடுக்கிறீர்கள். Nations for my life. ஜனங்களை எனக்கு ஈடாக கொடுக்கிறீர்கள். So what I do is நான் என்ன செய்கிறேன்? I give my life totally to you Lord. என்னையே கொடுக்கிறேன். ஆமென் சொல்லுங்க. சத்தமா சொல்லுங்க. ஹல்லேலூயா. I give my life totally to you Lord. என்னை முற்றிலும் ஒப்பு கொடுக்கிறேன். Please control my life. என் வாழ்க்கையை கட்டுப்படுத்த. God has kept his honorable vessel. தேவன் நம்மை கனமுள்ள பாத்திரமாக வைத்திருக்கிறார். He will bless you in such a way you will become blessings for others. மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக மாறும்படி வைத்திருக்கிறார். Today what you going to give for God? உன்னை நேசித்த கர்த்தருக்கு நீ என்ன செய்ய போகிறாய்? என் அன்பு சகோதரியே, என் அன்பு சகோதரனே, உன் நேரத்தை கர்த்தர் கேட்கிறார். உன் வாழ்க்கையை கர்த்தர் கேட்கிறார். உன்னிடத்திலிருந்து கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அவருடைய சபைகளை கட்டும்படியாக உங்களை அழைக்கின்றார். ஒரே ஒரு வாழ்க்கை தான். அந்த வாழ்க்கையை இயேசுவுக்கு ஒப்பு கொடுங்க. நீங்கள் உங்களுக்கு சொந்தமானவர்கள் அல்ல, நீங்கள் இயேசுவுக்கு சொந்தமானவர்கள். உங்களுக்காக அவர் ஜீவனே கொடுத்திருக்கிறார். அவருக்காக ஜீவியுங்க. ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீங்க. உங்களுக்கு கலஞ்சிங்களை கர்த்தர் நிரப்புவார். அவர் சந்தோஷம் சமாதானம் எப்பொழுதும் உங்களுக்குள்ளா இருக்கும். நீங்கள் வெட்கப்பட்டு போவதே இல்லை. அதிசயங்களை காண்பீர்கள், அற்புதங்களை காண்பீர்கள். அவர் சமாதானம் எப்பொழுதும் உங்களுக்குள்ளா இருக்கும். அவர்களை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. Loving Heavenly Father, நம்முடைய பரலோக பிதாவே, you bless your children. நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். All my dear children who are in front of me. எனக்கு உட்பாக உட்கார்ந்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் எல்லோரும். Those who are watching live. நேரலையாக பார்க்கிறவர்கள். They are all honorable and precious. எல்லோரும் கனம் பெற்றவர்கள், விலையேற பெற்றவர்கள். You love them Lord. அவர்களை நேசிக்கிறீர். You are giving people for them Lord. அவர்களுக்கு ஈடாக ஜனங்களை தருகிறீர். Giving nations for them. ஜாதிகளை தருகிறீர். Bless them and send them. ஆசீர்வதித்து அனுப்பும். Give them good health and strength. நல்ல சுகத்தை பலத்தை தா. Let there be peace, joy and happiness. சந்தோஷம் மகிழ்ச்சி சமாதானம் உண்டாகட்டும். Every weakness come out. பலவீனங்கள் வெளியே வரட்டும். Every disease come out. நோய்கள் வெளியே வரட்டும். Every sickness come out. வியாதிகள் வெளியே வரட்டும். I charge them with the power of the living God. ஜீவனுள்ள தேவனுடைய நாமத்தாலே கட்டளையிடு. Every bondage be broken. எல்லா வியாதியும் வெளியே வரட்டும். Glorify the name Lord. நாமத்தை மகிமைப்படுத்தும். Lord heal them 100%. நூற்றுக்கு நூறு அவர்களை சுகமாக்குவீராக. We take all your promises and blessings. வாக்குத்தத்தங்கள் ஆசீர்வாதங்களை உரிமையாக்குகிறோம். Overcoming the powers of death. அந்தகார சக்திகளை மேற்கொள்கிறோம். We pray this prayer in the name of Lord Jesus Christ. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. Amen. Amen. அன்பான நேயர்களே, இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சி நிச்சயமாகவே உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என நம்புகிறோம். இது போன்ற என் அனுதின பலன் ஊழியத்தின் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் பல்வேறு மொழிகளிலும் பல்வேறு நாடுகளிலும் ஒளிபரப்பாகி மக்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு வருகின்றனர். நம் அருள்நாதர் இயேசு உலகம் முழுவதும் சென்று சுவிசேஷத்தை அறிவியுங்கள் என்று சொன்ன வார்த்தைக்கு இணங்க டாக்டர் ஜே சாமுவேல் சுதாகர் அவர்களும் ஆண்டவர் கொடுத்த தரிசனத்தின்படி என் அனுதன பலன் ஊழியத்தின் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் ஆண்டவரின் வார்த்தைகளை தொழில்நுட்பத்தின் வாயிலாக உலகம் முழுவதும் கொண்டு செல்லப்படுகிறது. இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சியை தயாரித்து ஒலிபரப்பு செய்வதற்கு பல லட்சக்கணக்கான ரூபாய்கள் செலவிடப்பட்டு வருகிறது. பல கோடி மக்களுக்கு ஆசீர்வாதமாக அமையும் இந்த தொலைக்காட்சி ஊழியத்தை உங்கள் ஜெபத்தினாலும் உதாரத்துவமான காணிக்கைகளினாலும் தாங்கிட
உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். உங்கள் உதாரத்துவமான காணிக்கைகளை அனுப்ப வேண்டிய எங்கள் முகவரி: டாக்டர் ஜே சாமுவேல் சுதாகர், என் அனுதன பெலன் ஊழியங்கள், என் 167 பெராக்கா மெயின் ரோட், நம்மாழ்வர்பேட், சென்னை 612. மேலும் கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு மூலமாக ஆன்லைன் வாயிலாக உங்கள் நன்கொடைகளை அனுப்ப வசதி செய்யப்பட்டுள்ளது. எங்கள் இணையதளத்தின் முகவரி www.mydailystrength.in. எங்களுடைய இமெயில் முகவரி mydailystrengthministries@gmail.com. மேலும் விவரங்களுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 044-2640-2222. உங்கள் நன்கொடையினால் என் அனுதன பெலன் ஊழியத்தினுடைய தொலைக்காட்சி நிகழ்ச்சியை நீங்கள் தாங்குவதன் மூலமாக அநேகர் ஆசீர்வதிக்கப்படும் பொழுது நீங்களும் ஆசீர்வதிக்கப்படுவது உறுதி.